ஸ்டாப். லிசன். சோ இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான பொசிஷன்ல எப்படி ரிலீஃப் ஆகணும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். டைட். சோ நீங்க இந்த மாதிரி டைம்ல பதட்டம் ஆகாம வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். அவர் உள்ள வரும்போது just turn. ஓகே, எப்போ உள்ள வராரோ just slide up and turn this side. Come back. Then leg inside. Attack here. 1, 2. இங்க அட்டாக் பண்ண உடனே அதே ஃப்ளோலயே காலை எடுத்து போய் இங்க லாக் பண்ணிடுங்க. 1, 2. Then immediately இந்த கையை கேட்ச் பண்றீங்க. Protect. It's your control. Okay. It's all fraction of seconds. Come on.